வணக்கம் சார், என் பேர் ராபிகா பானு. நான் காரைக்குடியில் இருக்கேன் சார். 2019 செப்டம்பர் மாதம் தான் பிவிஹெச்சை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டதுலேருந்து இன்னைய வரைக்கும் பிவிஹெச்சில் ஒரு ஒவ்வொரு விஷயங்களையும் நுணுக்கமான விஷயங்கள் அத்தனையும் எனக்கு வந்து பிவிஹெச் வந்து நல்லாவே சொல்லி கொடுத்துருக்கு. ஒரு விஷயங்கள் ஒரு பிரச்சனைன்னா அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேருந்து எங்கே எப்படி நடந்துக்கணும், ஒரு எனக்கு பேசக்கூட தெரியாது சார். ஒருத்தவங்கள்ட்ட இப்படி தான் பேசணும் அப்படி தான் பேசணுன்றதுலாம் தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு விஷயங்களையும் நுணுக்கங்கள் பூரா நான் வந்து இந்த பிவிஹெச்சில் வந்து கற்றுக்கிட்டேன். ஒரு விஷயங்கள்லாம் நான் தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன் சார். எனக்கு என்ன நடந்தால் எனக்கு என்ன அப்படின்ட்டு போகிற ஒரு கேட்டகரியில் இருந்த ஆள் தான் சார் நான் இவ்வளோ காலமாக. இப்போ பிவிஹெச்சை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் இயற்கைகளை எப்படி வாழ்த்துறது, இயற்கைகளை எப்படி மதிக்கிறது, வீட்டில் யூஸ் பண்ணுற வீட்டில் யூஸ் பண்ணுற ஒரு பொருள், தண்ணியாக இருக்கட்டும், வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ஒரு சாப்பாடாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும், அதை எப்படி நம்ம அதை முறையாக நம்ம எப்படி பயன்படுத்தணும், அதுக்குன்னு உண்டான மதிப்பை எப்படி கொடுக்கணும், எல்லா விஷயமும் எனக்கு வந்து பிவிஹெச்சில் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன் சார். எனக்கு அந்த இயற்கையை நேசிக்க சொல்லிக் கொடுத்தது பிவிஹெச் தான் சார் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த இயற்கையை நேசிக்கும் போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது சார். ரொம்ப அழகாக இருக்குது சார் அந்த இயற்கையை நேசிக்கிறதுக்கே. ரொம்ப எதிர்பாராத விஷயங்கள், நம்ப முடியாத விஷயங்கள்லாம் நடக்குது சார் இந்த பிவிஹெச்சில். நான் நிறையா விஷயங்களோட என்னோட உடம்புல இருந்தது 15 வருஷமா நீர்க்கட்டி பிரச்சனை. எனக்கு ரொம்ப கஷ்டத்தில் நான் நீர்க்கட்டி பிரச்சனை இருந்தது. அந்த கட்டியால் 15 வருஷம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த டைமில் நான் அந்த பிவிஹெச்சை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டதுலேருந்து இது எப்படி ஃபாலோ பண்ணணுன்ற முறையும் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். யூடியூப்பில் இது பிவிஹெச்ன்ற ஒரு அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிய ஆரம்பித்ததுக்கு அப்புறமே அந்த .comல வெப்சைட்டில் போய் ஒன்று நான் சர்ச் பண்ணி ஒன்று நான் படித்து இப்படிலாம் இதில் பண்ணலாமா அப்படின்னு என் கைக்கு வரதுக்கு முன்னாடியே இவ்வளோ விஷயமும் நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பழனியில் போய் கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் வேண்டை வாங்கி அந்த சக்தி கோலை வச்சு எப்படியெல்லாம் நம்ம நோயை கியூர் பண்ணிக்கலாம், அந்த விஷயங்களை நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் அதை கைவிடாமல் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். 15 வருஷமாக இருந்தேன் என்னோட நீர்க்கட்டி. இப்போ இடையில எனக்கு ரொம்ப ட்ரபிள் அதிகமாக, ரொம்ப அளவுக்கு மீறி நான் தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த தொந்தரவு வந்து எனக்கு 3 மாசமாக வந்து பீரியடே ஆகலை. 90 நாள் பீரியட் ஆகாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ நான் ரொட்டேனா கர்ப்பப்பையை ஹீல் பண்ணினேன். அந்த கட்டியை கரைத்து சிதைத்து நீக்கி விடுங்கன்னு சொல்லி அந்த கட்டி இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்தையும் ஸ்கேன் ரிப்போர்ட்டை வச்சு இந்த மாதிரி என்னென்ன கட்டி இருக்குன்னு அதோட பேரை படித்து அதை எப்படி ஹீல் பண்ணணுங்கிறதையும் நான் யூடியூப் வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டு சீனியர் ஸ்டாஃப் அந்த டீச்சர்ஸ்கிட்ட நான் கன்சல்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு ஒவ்வொரு விஷயமா கொஞ்சமாக கவனித்து ரொம்ப அக்கறையோடு நான் கேர் பண்ணேன் சார். அந்த கர்ப்பப்பையை ரொம்ப அக்கறையோட கேர் பண்ணேன். டெய்லி ப்ளஸ் பண்ணினேன் கர்ப்பப்பையை. நான் குடிக்கிற தண்ணியிலேருந்து சாப்பாட்டிலேருந்து எல்லாமே ப்ளஸ் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் நான் இதில் வந்து ரொம்ப நுணுக்கமாக நான் அதை கற்று ஆராய்ஞ்சு ஒவ்வொரு விஷயமே நான் அதை செஞ்சேன். எனக்கு இப்போ பீரியட் அந்த கட்டி கூட இன்னைக்கு பீரியட் ஆகிட்டேன். 90 நாள் கழிச்சு இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிருக்கு. எனக்கு பீரியட் ஆகிட்டேன். அந்த கட்டி கொண்டு கட்டியை நம்ம எப்படி சொல்கிறோம், அந்த கட்டி சிதைத்து எரித்து பொசிக்க அந்த கட்டியை நீக்குன்னு சொல்கிற அந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி அந்த கட்டி கூட உடஞ்சி வெளியில் வந்துருது சார். கட்டி கூட உடஞ்சி வெளியில் வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் எனக்கு. அதே மாதிரி இந்த இயற்கைகளை பிளஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயங்களும் தூக்கத்தில் கூட கனவுல கூட அந்த நேச்சுரல்ஸ் தான், அந்த கனவுல கூட இயற்கை தான் சார் கனவுல வருது. அந்த ரெயின்போவோட ஃபுல் வியூ கிட்ட இருந்து கை நீட்டினா தொடுற தூரத்தில் அந்த ரெயின்போ நான் தொட்ட மாதிரி ஒரு உணர்வு, அப்படியே வெடிச்சு பறந்து அந்த துகள்களாக என் மேலே வந்து ரெயின்போ அந்த வியூ தெரியுது. கிட்ட நின்று எட்டி பார்க்குற தூரத்தில் தொடுற தூரத்தில் அந்த ரெயின்போ இருக்கு. நான் தொடும்போது அந்த துகள்கள் என் மேலே விழ மாதிரி கனவு வருது. நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறேன் சார். ஒவ்வொரு சின்ன விஷயங்களை புரிஞ்சுக்கும் போது இந்த இயற்கை நம்மளை அக்செப்ட் பண்ணுதா, நம்மளோட வாழ்த்து, நம்ம கொடுக்குற பிளெஸ்ஸிங்ஸ் வந்து அந்த இயற்கை ஏற்றுக்கிறது. ரொம்ப அந்த விஷயங்கள்லாம் உணரும் போது ரொம்ப நேச்சுரல் வந்து அந்த ரொம்ப ஒரு அருமையான ஒரு விஷயமா இருக்குது சார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். எனக்கு இந்த பிவிஹெச்சை வந்து இதை சொல்லி கொடுத்தவங்களுக்கும் இதை கற்றுக் கொடுத்தவங்களுக்கும் இதை ஆரம்பித்தவங்களுக்கும் அனைத்து டீச்சர்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் சார். பிவிஹெச்சை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். இதை எப்படி ஒவ்வொரு முறைகளையும் எப்படி ஃபாலோ பண்ணணும், ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி வாழ்த்தணும், ஒருத்தர் எப்படி மனசார மன்னிப்பு கேட்கறதுக்கு உண்டான அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறது கூட எனக்கு நல்லா இந்த பிவிஹெச் கற்றுக் கொடுத்துருக்கு சார். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார் எனக்கு. அதே மாதிரி வீட்லேயுமே சென்ஸ் பண்ணி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா அதை சென்ஸ் பண்ணி எப்படி க்யூர் பண்ணிக்கலாம் அது கூட நான் இதில் பிவிஹெச்சில் கற்றுக்கிட்டேன் சார். ஒரு பிரச்சனை அப்படின்னா சொல்யூஷன் எடுக்க தெரியல, அந்த சொல்யூஷன் என்ன பண்ணுனா இதுக்கு என்ன சொல்யூஷன்றதை கூட நான் சென்சிங்கில் நான் கற்றுக்கிட்டேன் சார். எல்லா விஷயத்தையும் நுணுக்கமாக எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகள்ல இருந்து நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நுணுக்கமாக எனக்கு கற்றுக் கொடுக்குது சார் பிவிஹெச். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார். எனக்கு எந்த டவுட்னாலும் டீச்சர்ஸ்கிட்ட தான் நான் கால் பண்ணி கேட்பேன். சலிக்காமல் எனக்கு அவ்வளோ பதில் சொல்லுவாங்க. எனக்கும் டீச்சர் ஆகணுன்ற ஆர்வம் இருந்துச்சு. நானும் டீச்சர் போன வருஷம் லாஸ்ட் கிளாஸில் நானும் டீச்சர் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிவிட்டு டீச்சர் ஆகிட்டு தான் சார் வந்திருக்கேன். என்னால் முடிஞ்ச இந்த ஒவ்வொரு விஷயங்களையும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த
என்னை சார்ந்தவங்கள்ட்டையும் என் குடும்பத்தை சார்ந்தவங்கள்ட்டையும் நான் பழகிற மக்களுக்கும் இதை நான் வந்து தெரியப்படுத்தணும்னு நான் மனசார நினைக்கிறேன் சார். என்னோட முயற்சிகளை இதில் நான் ஈடுபடுத்துறேன் சார். இந்த முயற்சியை உருவாக்கணும், மக்களுக்கு மத்தியில் இந்த முயற்சி நீங்கள் கொண்டு வரணும்னு நினைச்ச உங்களுக்கு ரொம்ப நன்றி சார். அருமையான விஷயம் சார் நீங்கள் கொடுத்துருக்கிறது. ரொம்ப நன்றி சார். PVH பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுக்கும் என்னோட உடம்புல இருக்கிற பிரச்சனையை க்யூர் பண்ணுறதுக்கு நானே செல்ஃபாக நான் போய் ஹாஸ்பிட்டல் போகாமல் வீட்டில் இருந்தே நான் க்யூர் பண்ணிக்கிட்டேன் சார். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார். ரொம்ப நன்றி சார். தேங்க்யூ சார். கட்டியே உடஞ்சி வெளியில் வந்துருச்சு சார் எனக்கு. தேங்க்யூ சார்.